हेलो फ्रेंड्स, वेलकम टू सिविल नॉलेज तमिल। इनकी वीडियो और ब्लू प्रिंट एपी रेडी बनो अीटेल्स अभी पता नाम पाकपो पाती सैम्पल ब्लू प्रिंट वो काटर सो इन डीटेल मेन देव वे नम्बर एपी ब्लू प्रिंट मेडी पड़े अभी पे पाकल ये ब्लू प्रिंट नम्बर प्वेड पड़ो अब वंस नहीं बिल्डिंग कंस्ट्रक्ट पड़ी अब अल्डिंग फर्स्ट नहीं बिल्डिंग अप्रूवल वो वागो बिल्डिंग अप्रूवल वाग ब्लू प्रिंट अभी रोस्यम ब्लू प्रिंट अडंगी अब पाती बिल्डिंगो डीटेल्स बिल्डिंगो प्लान फुल प्लान अल्डिंगो सईट लोकेशन सईट प्लान एलिवेशन सेक्शन अद मट जानरी डीटेल्स इतमी और मल्टिपल सेट आफ डीटेल्स वो अंद ब्लू प्रिंटर सो इत ब्लू प्रिंट गवर्मेंट और कापिया और आधार एचरपा सो नहीं कैटाले गवर्मेंट अंत ब्लू प्रिंट बेस्पनी और बिल्डिंग अभी रिजिस्टर पड़िटा सो इतना ब्लू प्रिंटो यूसेज इत ब्लू प्रिंट एपी रेडी पड़ा नम्बर वीडियो पाकड़ो इोड टाप्ल पाती मान बिल्डिंग आरसीसी स्ट्रक्चरा फ्रेम स्टील स्ट्रक्चरा इले लोड बेरिंग स्ट्रक्चरा अभी मेन पड़ो अब रेसिडेंशियल स्ट्रक्चरा इले कमर्शियल बिल्डिंगा अभी मेंशन पड़ी अंद लोकेशन सर्वे नंबर डीटीसीपी अप्रूवल अभी कुछ हेडिंग नम्बर प्वेड पड़नों पाती आरसीसी स्ट्रक्चर इोड सईट नंबर वो मुपत् रेक एरिया वो पलनी नगर इोड सर्वे नंबर पाती पदनेट नालू डीटीसीपी अप्रूवल वांगी और सईट डीटीसीपी अप्रूवलना अब डीटीसीपी अप्रूवल अभी नम्बर और सईट वांगो अईटान डेवलपमेंट एल फेसिलिटीमें अंत अभी गवर्मेंट उ वह अप्रूवल को डीटीसीपी अप्रूवल सो अटीसीपी अप्रूवल इतना अभी मेन पड़नों अदक विल्लेज एं तालूकाल डिस्ट्रिक्ट अभी डीटेल्स वे मेन पड़नों अीये बिल्डिंगो अप्लिकेंट नेम मेन पड़नों फर्स्ट डीटेल्स प्रोवाइड पड़को की पाती नालू विधान ड्राइंग्स वो रेडी पड़ा सो अंदर फर्स्ट ड्राइंग नहीं रेडी पड़नों अब साइट प्लान इन साइट प्लान वो एपी रेडी पड़ेदना उ बिल्डिंग वो एं एरिया लोकेट आो साइट नंबर अद्कुना रोड एदा अभी नहीं मेन पड़ो इतना टोटल अवटर साइट अवटर टू अवटर डाइमेंशन उ सईट मेन पड़पी अगर बिल्डिंग्स वो एवलो एरिया कटी அதாவது ஆஸ் பர் ரூல் படி நீங்கள் ஒரு பில்டிங் கட்டிங்கன்னா செட் பேக்ஸ்லாம் வச்சு தான் நீங்கள் கட்டணும் அந்த கவர்மெண்ட் ரூல்ஸ் படி நீங்கள் செட் பேக்லாம் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத இந்த சைட் பிளானில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அது மட்டும் இல்லாமல் உங்கள் சைட்டுக்கு நியரஸ்ட் சைட்டோட நம்பர்ஸ் என்னென்ன சைட் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணணும் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் சைட் நம்பர் 33 இருக்குது லெஃப்ட் சைடில் சைட் நம்பர் 31 இருக்குது இதோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 23 அடி லே அவுட் ரோடு இருக்குது பேக் சைடில் वे इटो सर्वे नंबर वो मेन पड़ी उ पकड़ सईटा इले और सर्वे एरिया और लेंडा वेकन लेंडा सो अदालों सईट प्लान मेन पड़नों अब लेफ्ट साइड वादी उ बिल्डिंगो एक्चुअल प्लान वो ड्रा पड़ो इत प्लान रे विधान डमेंशन वो यूस पड़ो फीट अंड इंचस् इन वो मीटर अंड एम एम सो इत रे विधान डमेंशन उ प्लान वो प्वेड पड़ो अर सेक्शन कट वो नहीं प्वेड पड़ी ए अब पाती इतना सेक्शन कट सेक्शन वो टाप्ल वो वरयों सेक्शन वो अंदमान बिल्डिंग नहीं मेटीरियल यूस पड़ी एन ग्रेड आफ कांक्रीट यूस पड़ी अभी एल डीटेलसुमें प्वेड पड़ी लेफ्ट साइड पाती बिल्डिंगो एलिवेशन वो ड्रा पड़नों सो इत नाल ड्राइंग रोमे इंपार्टेंट फर्स्ट वो साइट प्लान अदक एक्चुअल प्लान एक्चुअल प्लान सेक्शन एलिवेशन सो इत नाल प्लान दाँ ब्लू प्रिंट रोम इंपार्टेंट सो नेक्स्ट पाती ब्लू प्रिंट राइट साइड सम्प अंड सेप्टिक टैंको सेक्शन अंड डीटेल्स वो कुछ अद्क मेल सेक्शुअल ड्राइंग डीटेल्स को அதுக்கப்புறம் ரைட் சைடில் ஜாயினரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த ஜாயினரி டீட்டெயில்ஸில் எத்தனை டோர் இருக்குது இந்த டோரோட சைஸ் என்ன வென்டிலேட்டர் எத்தனை இருக்குது விண்டோ எத்தனை இருக்குது அதோட சைஸ் என்ன அப்படிங்கிறதையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கணும் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஏரியா டீட்டெயில் அதாவது உங்கள் டோட்டல் பில்டிங் டோட்டல் பிளாட்டோட ஏரியா ஏரியா ஆஃப் த சைட் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேயும் கொடுக்கணும் ஸ்கொயர் மீட்டர்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கணும் அதுக்கடுத்து
நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய பில்டிங்கோட ஏரியா எவ்வளோ அதையும் மென்ஷன் பண்ணணும். அதுக்கு கீழே எவ்வளோ வேக்கன் லேண்ட் அதாவது ஓப்பன் ஸ்பேசஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணணும். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா அப்ளிகண்ட்டுக்கு சிக்னேச்சருக்கான ஒரு ஸ்பேஸ், அதுக்கு கீழே இன்ஜினியருக்கான ஸ்பேஸ். இந்த இன்ஜினியர் வந்து கண்டிப்பாக ஒரு லைசன்ஸ்டு இன்ஜினியராக தான் இருக்க முடியும், ஏன்னா அவங்களோட சைன் மட்டும்தான் இந்த ப்ளூ பிரிண்ட்டுக்கு வேலிடிட்டாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ட்ரேசிங் சீட் மூலமாக ட்ரேஸ் அவுட் எடுத்ததுக்கப்புறம் ப்ளூ பிரிண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. அந்த ப்ளூ பிரிண்ட்டாக கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் ஸோ இங்கே ஒரு பிளேஸ் இருக்குது பாருங்கள். இந்த பிளேஸ் எதுக்காக அப்படின்னா, இதில் நீங்கள் கலர் பென்சிலையோ இல்லை கலர் மார்க்கரையோ யூஸ் பண்ணி நீங்கள் இங்கே ஒரு ஹேட்ச் வந்து டிசைன் பண்ணணும். ஸோ இங்கே நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணுறீங்களோ அதே கலர் யூஸ் பண்ணி இங்கே சைட் பவுண்ட்ரி அதோட ரோடு பில்டிங் இதெல்லாம் மார்க் பண்ணணும். ஏன் இதை மார்க் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் ப்ளூ பிரிண்ட் எடுத்ததுக்கப்புறம் எல்லாமே ஈவனாக தெரியும். அதில் பர்டிகுலராக உங்கள் சைட் எது அதில் உங்கள் பில்டிங் எங்கே இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்காக இந்த கலர் கோடு வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் ஒரு ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ண தேவையான டீட்டெயில்ஸ். இதை யூஸ் பண்ணி நம்ம தேவையான ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சில டாக்குமெண்ட்ஸையும் அட்டாச் பண்ணி கவர்மெண்ட் ஆஃபீஸில் கொடுத்து நீங்கள் உங்கள் பில்டிங்க்கான அப்ரூவல் வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.